பாண்டியன் ஸ்டோர். இந்த நாளின் எபிசோடில் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமா? தனம் ஒழிக்க விழுந்த இடத்தை மூர்த்தி பார்வையிட்ட பிறகு முல்லையை அழைத்து அதை பற்றி விசாரித்து சில ஆலோசனைகளை சொல்கிறான். கதிர் ஒரு துடப்பத்தை எடுத்து சோப்பு தண்ணி தேங்கின அந்த இடத்தை சுத்தம் செய்கிறான். முல்லை வந்து, மாமா இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்கிறான். சமையல் அறையில் கதிர் முல்லை ரொமான்ஸ் காட்சி இயல்பாக அரங்கேறுகிறது. முல்லை சமையல் செய்யும் போது அவளின் கண்ணை மறைக்கும்படி முன்னால் விழும் துளியூண்டு முடியை கதிர் அவளின் கன்னத்தை உரசியபடி தன் கைகளால் நீவி விடுகிறான். இருவரும் இணைந்து வெங்காயம் நறுக்கி உரசி ரொமான்ஸில் மும்முரமாக இருக்கையில் மூர்த்தி வந்து விடுகிறார். கதிரிடம், கடையில் யாரும் இல்ல, சீக்கிரம் போப்பா என்கிறார். கதிர் அசடு வழி அங்கிருந்து நழுவுகிறான். பாண்டியன் ஸ்டோர்ஸ் இன்று கஸ்டமர் நடமாட்டமின்றி வெறிச்சோடி கிடக்கிறது. வழக்கமாய் வருபவர்கள் கூட இன்று மீனாட்சி சூப்பர் மார்க்கெட் நோக்கி போய்விட்டார்களோ? கதிர் மாமாவிடம் முல்லையை பற்றி பெருமையாக பேசி பிரகாங்கிதம் அடைகிறான். மீனாட்சி சூப்பர் மார்க்கெட்டில் மீனாவின் அம்மா பிஸியாக ஸ்டாஃப்களுக்கு என்னென்ன பொருள் எங்கெங்கு உள்ளது என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஜீவா கல்லாப்பெட்டில் உட்கார்ந்தவன் தான். அவனை அங்கிட்டு இங்கிட்டு நகர விடாமல் மீனா குடும்பத்தார் அழுத்தி பிடித்து சூப்பர் மார்க்கெட்டில் உட்கார வைத்து விட்டனர். அவன் அவ்வப்போது மீனாவிடம் கதிர் மட்டும் கடையில் தனியா இருப்பான் என்று சொல்லியும் அவனை விட்டால் தானே. கண்ணனிடம் ஐஸ்வர்யா தன் சோக கதையை தெரிவிக்க அவன் அவளுக்காக பரிதாபப்பட்டு நிற்கிறான். இந்த நாளின் எபிசோட் இப்படியாக போகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி என்டர்டைன்மெண்ட் மற்றும் இன்ஃபர்மேஷன் வீடியோக்கள் தினமும் பார்க்க எங்களின் தமிழ் மாலை சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் சிம்பலையும் ஆல் என்பதை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க தினமும் போடும் வீடியோக்கள் உங்கள் மொபைல் நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடன் வந்து சேரும். உங்களின் ஆதரவுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றி. தேங்க்யூ.